ஸோ ஏன் தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஒன்லி டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ வேலை கொட்டி கிடக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பப்ளிக் செக்டரில், பேங்க்லேயும் சரி. இதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான புக்கை நீங்கள் படிக்கணும்னு அப்படின்னா, இதில் வந்து அசிஸ்டண்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்குது, அப்புறம் என்டிபிசி எக்ஸாம் இருக்குது ரயில்வேல. இது எல்லாத்துலேயும் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே அழகாக எஸ்எஸ்சியை நீங்கள் வந்து, அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாமை நீங்கள் இது பண்ணலாம். எனக்கு ஒரு பெரிய பேங்க்ல வேலைக்கு போகணும், நான் ரயில்வே ஆஃபீஸர் ஆகணும், நான் லோகோ பைலட் ஆகணும், நான் இன்கம் டேக்ஸ்ல வேலை பார்க்கணும், நான் சிபிஐ ஆஃபீஸர் ஆகணும், எனக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோல பெரிய ஆஃபீஸர் ஆகணும், நான் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணணும், எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப்ல சேரணும். இனிமே எந்த கவலையும் வேண்டாம். எல்லா அரசு துறை வேலைகளும் நம்ம இளைய தலைமுறைக்கு கிடைக்கணும்னு அரசு பணி தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி திட்டத்தை நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா அறிமுகப்படுத்திருக்காங்க. அதனால ₹1 கூட செலவில்லாம பேங்கிங், ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி போன்ற அரசு பணி தேர்வுகளுக்கான பயிற்சியை தமிழ்நாடு முழுவதும் இலவசமா பெற முடியும். இதை நாம பயன்படுத்தி நிச்சயமா அரசு பணிகள்ல சேர முடியும். அரசு பணி உங்களுக்காக. மேலும் விவரங்களுக்கு www.nanmudalvan.tn.gov.in. பயிற்சிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 20/5/2023. யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணிமொழியன் பேசுகிறேன். ரயில்வே எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஜோனுமே தனித்தனியாக வைப்பாங்க. இப்போ சதர்ன் ஜோன், சவுத் சென்ட்ரல் ரயில்வே ஜோன், ஈஸ்டர்ன் ரயில்வே ஜோன், சென்ட்ரல் ரயில்வே ஜோன்ஸ், ஒவ்வொரு ஜோனுக்கும் தனித்தனியாக வைப்பாங்க. ஒரு இடத்துலையும் ஒரு அப்ளிகேஷன் தான் போடுற மாதிரி இருக்கும், வேறு இடத்துல போட்டு எழுதுகிற மாதிரி இருக்காது. நீங்கள் சதர்ன் ஜோன் போட்டிங்கன்னா சதர்ன் ஜோனில் எக்ஸாம் எழுதணும். கொஸ்டின் பேப்பர் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். இதில் வந்து அசிஸ்டண்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்குது, அப்புறம் என்டிபிசி எக்ஸாம் இருக்குது ரயில்வேல. இது எல்லாத்துலேயும் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலைஸ்டு கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஜிகே ப்ளஸ் ஆப்டிடியூடுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அதே தான் ரீசனிங், ஆப்டிடியூட், ஜென்ரல் நாலேஜ், இப்படி தான் இருக்கும் கொஸ்டின்ஸு. எல்லாமே ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ரயில்வே கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஒரு விஷயத்தை பேசிக் ஃபேக்ட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ரயில்வே எக்ஸாம் யாரும் எழுதுறதில்ல தமிழ்நாட்டில் இருக்கவங்க யாரும். அதெல்லாம் நிறைய பேர் அப்ளை பண்ணுறதே இல்லை. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணலாம். ரயில்வேல எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா இதுலேயும் நார்த் இந்தியன்ஸ் தான் நிறைய இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாமே டிஎன்பிசியும் தாண்டி இந்த மாதிரி ரயில்வே எக்ஸாம்லாம் நிறைய எழுதுனீங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. தமிழ்நாட்டிலே நல்லா ஒர்க் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, சிலது வந்து லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லாங்குவேஜ் இப்போ இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். அதே மாதிரி வேறு ஸ்டேட்டுக்கு போயிட்டிங்கன்னா, இப்போ ஆந்திரா போயிட்டிங்கன்னா இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தெலுங்குலேயும் இருக்கும், ஹிந்திலையும் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் இருக்குது இதில். ஸோ இதில் தமிழ்லேயும் வந்து வைக்கிறாங்க எக்ஸாம். ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் எழுதலாம். ரயில்வே எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுற எக்ஸாம். நிறைய பேர் அதை அப்ளை பண்ணுறதே இல்லை. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஆப்டிடியூடும் ரீசனிங்கும் உங்களுக்கு நல்லா வரும். பேசிக்காக ஜிகேயில் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. அரிகந்த் புக் வாங்கிக்கிங்க. ஆப்டிடியூட் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆர்எஸ் அகர்வால், அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்பாங்க. ஸ்கூல் மேத்தமெட்டிக்ஸில் இருக்க மாதிரி தான் கேட்பாங்க ரயில்வே பொறுத்த வரைக்கும். அந்த ஜிகே புக்கும் ஆர்எஸ் அகர்வாலும் நீங்கள் நல்லா படிச்சிங்கனாவே ரயில்வே எக்ஸாம் ஓரளவுக்கு நல்லா கிளியர் பண்ணலாம். இங்கேயும் ப்ராக்டிஸ் தான். நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, அந்த மாடல் இருக்க இப்போ கொஷின்ஸ் புக்லெட்டை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரயில்வே எக்ஸாம்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணலாம். நான் வந்து சவுத் சென்ட்ரல் ரயில்வே எக்ஸாம் எழுதுகிறப்போ சவுத் சென்ட்ரல் ஜோனில் வந்து நான் வந்து டாப்பராக, அதாவது ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினேன். ஸோ அது நான் ப்ரிப்பேர் பண்ணதே கிடையாது, அதுக்குன்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணல. யூபிஎஸ்சிக்கு சிசெட் ப்ரிப்பேர் பண்ணது எனக்கு அங்கே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எங்கே படித்தாலும் என்ன படித்தாலும் அது ரிலேட்டடாக வந்து ப்ராக்டிஸ் நிறைய பண்ணிங்கன்னா நல்ல மார்க் வாங்க முடியுங்களா. எஸ்எஸ்சி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆப்டிடியூட், ரீசனிங்கு, ஜென்ரல் நாலேஜ், இங்கிலீஷு, கரண்ட் அஃபேர்ஸ் இதில் தான் இருக்கும் கொஷின்ஸ். இதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான புக்கு நீங்கள் படிக்கணும்னு அப்படின்னா, குவான்டிடேட்டிவ் ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ் அகர்வால் புக் இருக்குது. குவான்டிடேட்டிவ் தனியாக புக் இருக்குது, ரீசனிங் தனியாக புக் இருக்குது. இங்கிலீஷ்க்கு ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மெட்டீரியல் வாங்கிக்கிங்க. கிராமர், எரர் ஸ்பாட்டிங்கு, பேசிக் இங்கிலீஷ்க்கு கண்டிப்பாக ஏதாவது இருக்கும், ஸ்டாண்டர்டான ஒரு மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கிங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூஸ் பேப்பர் இல்லை ஏதாவது ஒரு மேகசின் நீங்கள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு பேசிக்காக அரிகந்த்னு ஒரு புக் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே அதில் இருக்கும். ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, சயின்ஸு, ஜிகே, இது எல்லாமே இருக்கும். ஸ்போர்ட்ஸ் நியூஸு, அப்பாயின்மெண்ட்ஸு, நியூலி அப்பாயின்மெண்ட்ஸ், ஹூஸ், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ இது அரிகந்த் புக் வாங்கிக்கிங்க. அரிகந்த் புக்கு, ஆர்எஸ் அகர்வால், இங்கிலீஷ்க்கு ஒரு ஸ்டாண்டர்டான புக்கு, மந்த்லி மேகசின் ஏதாவது ஒன்று, இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே
அழகாக எஸ்எஸ்சியை நீங்கள் வந்து அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாமை நீங்கள் இது பண்ணலாம். எஸ்எஸ்சி பொறுத்த வரைக்கும் 10th லெவல் எக்ஸாம் இருக்குது, கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாம் இருக்குது, 2 டைப்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா போஸ்டிங்ஸ் எல்லாமே குரூப் பிசிடி இந்த கேட்டகரிஸில் எல்லாமே இவங்க வந்து எக்ஸாம் வைப்பாங்க. எஸ்எஸ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டயர் 1 டயர் 2 2 ஸ்டேஜ் இருக்குது. டயர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், ரீசனிங், இங்கிலீஷ், ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். இது வந்து டயர் 1ல் இருக்கும். டயர் 2 பார்த்தீங்கன்னா ஒன்லி மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கும். ஸோ டயர் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் கட் ஆஃப் வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா ஆப்டிடியூட் ரீசனிங் நல்லா பண்ணிங்கனாவே டயர் 1 மேக்ஸிமம் ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிடலாம். இங்கிலீஷ்ன்றது பேசிக்கு, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேன்றது ரொம்ப இதுவாக இருக்காது. ஸோ ஆப்டிடியூட் ரீசனிங் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க டயர் 1 கிளியர் பண்ணிவிடுவாங்க. டயர் 2க்கு தான் நல்லா எஃபோர்ட் போடணும். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் 100 கொஷின், 100 மார்க் இங்கிலீஷு, 100 மார்க் மேத்தமெட்டிக்ஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப அதை மட்டுமே தான் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அதேமாதிரி மேத்தமெட்டிக்ஸுமே கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். எஸ்எஸ்சி டயர் 2 மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கூல் புக்கில் இருக்க மேத்தமெட்டிக்ஸ் மாதிரியே இருக்கும். ஒரு பேஜ் கணக்கு இருக்கும், அதை ஒரு நிமிஷத்தில் நீங்கள் போடணும். ஒரு நிமிஷம் கூட கிடையாது, ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கொஷின் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே 1 நிமிஷம் ஆகும். அந்த 1 நிமிஷத்தில் நீங்கள் அந்த கணக்கை போட்டு முடிச்சுட்டு மாதிரி கொஷின் கேட்பாங்க. ஸோ அப்படின்னா நல்லா மேத்தமெட்டிக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா மைண்ட் கால்குலேஷன் பண்ணுறவங்க தான் எஸ்எஸ்சி டயர் 2 நல்லா கிளியர் பண்ண முடியும். அதுக்கடுத்து 3rd ஸ்டேஜ் வந்து இன்டர்வியூவில் அவங்க அதே மாதிரி தான் ஒன்றும் பேசிக் நாலேஜை அதாவது நாலேஜை பார்க்க போகிறதில்ல, உங்களோட பர்சனாலிட்டி தான் பார்க்க போகிறாங்க. பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறாங்க. எப்படி நீங்கள் இன்டர்வியூ போர்டு மெம்பருக்கு உண்மையாக இருக்கீங்க, ஜென்யூனாக இருக்கீங்கன்றதை பொறுத்து உங்களுக்கு இன்டர்வியூவில் மார்க் போடுவாங்க. இதுதான் எஸ்எஸ்சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா ஆல் இண்டியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், எங்கே வேணாலும் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அது ஆல் இண்டியா போஸ்டிங்ஸ். அது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் அங்கே போகலாம். இதுலேயுமே வந்து 10th +2 கேட்டகரிக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது. டிகிரி படித்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது முதல்ல சொன்ன மாதிரி. ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. மோரார்லெஸ் எஸ்எஸ்சி டயர் 1 பேங்க் எக்ஸாமும் ஒரே மாதிரி இருக்கும். டயர் 2 வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இங்கிலீஷ்க்கும் மேத்தமெட்டிக்ஸ்க்கும் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணணும். இங்கேயுமே அதே விஷயந்தான், ப்ராக்டிஸ் தான் உங்களை வந்து பர்ஃபெக்டாக நிறைய மார்க் வாங்க வைக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் மேத்தமெட்டிக்ஸும் இங்கிலீஷும். டயர் 2 அழகாக கிளியர் பண்ணி நல்ல மார்க் வாங்கி நம்ம வந்து ஆல் இண்டியா சர்வீஸ் எஸ்எஸ்சியில் கண்டிப்பாக வாங்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாம். எஸ்எஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு 3 டைம்ஸ் டயர் 1 மட்டும் கிளியர் பண்ணியிருக்கேன். டயர் 2 நான் கிளியர் பண்ணது ஏன்னா அதுக்குன்னு நான் படிக்கல. இங்கிலீஷும் மேத்தமெட்டிக்ஸும் 100 மார்க் இருக்குது. டயர் 1 பேங்க் எக்ஸாம் மாதிரியே இருக்கும். அதனால் நான் யூபிஎஸ்சி சிசேட் படித்ததால் எனக்கு டயர் 1 கிளியர் பண்ணுறது பெருசாக தெரியல. பட் டயர் 2க்கு வந்து நீங்கள் வந்து மேத்தமெட்டிக்ஸ்க்கும் இங்கிலீஷ்க்கும் நல்ல ஃபோக்கஸ் கொடுத்து நீங்கள் படித்தா தான் டயர் 2 நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒரு 3 டைம்ஸ் நானும் எழுதியிருக்கேன். பட் ஆனால் ப்ரிப்ரேஷன் இல்லாமல் தான் போய் எழுதினேன். பட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எழுதினீங்கன்னா டயர் 2 என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் டயர் 2 கிளியர் பண்ணி எஸ்எஸ்சிலையும் நல்லா சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரயில்வே, இன்சூரன்ஸு, பேங்க்கு, எஸ்எஸ்சி இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஆனால் இதுக்குன்னு தனியாக நான் படித்ததே இல்லை. நான் படித்ததெல்லாம் ஒன்லி யூபிஎஸ்சி சிசேட்டுக்கு தான் படித்தேன். அதே மாதிரி இருக்கிறதால இது எல்லாமே நான் கிளியர் பண்ணேன். தனியாக எதுவும் நான் கோச்சிங் போகல. ஸோ அப்போ இங்கே என்ன விஷயம்னா நமக்கு வந்து ப்ராக்டிஸ் தான் விஷயம். தனியாக அதுக்குன்னு போய் கோச்சிங் போயிட்டு இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கோச்சிங் போனீங்கன்னா இன்னும் நம்ம நல்லா பெட்டராக நீங்கள் வந்து நல்லா மார்க் வாங்க முடியும், சர்வீஸ் வாங்க முடியும். மேக்ஸிமம் நார்த் இந்தியன்ஸ் எல்லாமே எஸ்எஸ்சிக்கு தான் படிக்கிறாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க மேக்ஸிமம் யாரும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதில்ல. ஒன்லி டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதையும் தாண்டி நிறைய இருக்குது. எஸ்எஸ்சி இருக்குது, ரயில்வே இருக்குது. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் இல்லாத ஒருத்தர் தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஹிந்தியில் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் பேசுவாங்க. நம்மளால் கம்யூனிகேஷன் கூட பண்ண முடியாது. ஸோ ஏன் தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஒன்லி டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ வேலை கொட்டி கிடக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பப்ளிக் செக்டரில், பேங்க்லேயும் சரி. எங்கே போனாலும் நீங்கள் பாருங்கள், பேங்க்கு, ரயில்வே, போஸ்டா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, கஸ்டம்ஸ், இது எங்கே போனாலும் ஏதாவது கண்டிப்பாக நார்த் இந்தியன்ஸ் இருப்பாங்க நிறைய பேர். ஸோ எதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் அந்த கேடர் நம்ம கோர்ஸ் நம்ம வாங்காமல் ஒன்லி டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் ஹெவியாக படிக்கிறது வந்து அது உங்களோட விருப்பம். பட் இதையும் இருக்குது, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இன்ஜினியரிங் படித்தவங்க மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷு நல்லா வரும் அப்படின்னு இருக்கவங்களாம் அழகாக நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாம். தமிழ்நாட்டிலேயே வந்து போஸ்டிங் வாங்கி அழகாக இங்கேயே செட்டில் ஆகலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அந்த எக்ஸாம் சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.
ஆல் தி பெஸ்ட். எனக்கு ஒரு பெரிய பேங்க்ல வேலைக்கு போகணும். நான் ரயில்வே ஆஃபீஸர் ஆகணும். நான் லோகோ பைலட் ஆகணும். நான் இன்கம் டேக்ஸ்ல வேலை பார்க்கணும். நான் சிபி ஆஃபீஸர் ஆகணும். எனக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோல பெரிய ஆஃபீஸர் ஆகணும். நான் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணணும். எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப்ல சேரணும். இனிமே எந்த கவலையும் வேண்டாம். எல்லா அரசு துறை வேலைகளும் நம்ம இளைய தலைமுறைக்கு கிடைக்கணும்னு அரசு பணி தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி திட்டத்தை நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா அறிமுகப்படுத்திருக்காங்க. அதனால ₹1 கூட செலவில்லாம பேங்கிங், RRB, SSC போன்ற அரசு பணி தேர்வுகளுக்கான பயிற்சியை தமிழ்நாடு முழுவதும் இலவசமா பெற முடியும். இதை நாம பயன்படுத்தி நிச்சயமா அரசு பணிகள்ல சேர முடியும். அரசு பணி உங்களுக்காக. மேலும் விவரங்களுக்கு www.nanmudalvan.tn.gov.in. பயிற்சிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 20/5/2023.